தங்கச்சி விடுறானா? ஏய் அக்கா பாருங்க ஒழுங்கா வேலை செய்ய விட மாட்டான். ஏய் சி படாதுங்க. டேய் உருப்படாதவனே, வீட்டுக்கு 1 ரூபாய் கொடுக்கறது இல்ல, இருந்தாலும் இருக்க விடுறது இல்ல. இன்னைக்கு ஒரு நாளாவது ஹெல்ப் பண்ணலாம்ல, அதை விட்டு வேலை செய்யற புள்ளைய டிஸ்டர்ப் பண்ணுகிற. போடா மொத. எப்பயாவது காதுல போட்டுக்கிட்டா பாரு, அப்படியே அப்பனாட்டமே ஆட்டம். ஏய் உன்னை ரொம்ப நேரம் வாட்ச் பண்றேன், என்னடா சிரிப்பிதா? அட பாவி, இவ்வளோ கேவலமா என்னை பற்றி நினச்சி விட பாக்கல. சி பச்சை எப்பட்றா என்ன போய் இந்த மாதிரி அட்டு ஃபேர்லாம் தாவடி பண்ணி தோணுச்சு. சி நான் கரண்ட் போயிச்சாப்பா? ஐயா நல்ல காரியம் நடக்கும்போது குடிங்க எதுக்கு சார். அண்ணாச்சி? பரவாயில்ல இருக்கட்டும் சார் குடிங்க சார். சும்மா குடிங்க அக்கா, நீ அண்ணாச்சி. சாப்பிட்டியாக்கா? குடிங்களேன். ஐ சரிம்மா கிளம்பலாமா? கிளம்பு. குமார் இது எப்படி? இதை பாருமா, பார்த்தாலும்